Hey, what's up guys? Welcome back to my channel. Let's get into tutorials. In this video, we will use Pixellab application to use perspective text effect to create pandradhu mobile app edit panna therinjikkalam indha channel subscribe pannunga kuda irukka bell icon click pannunga alla all no option irukku adu select pannina daily pora videos in notification la varum app oda link description la irukku check pannikonga let's begin. New text edit panikonga, then right side la 3 dots irukum, adha select panina image size nu irukum, adha select panikonga, then custom select panina ungalku nare ratios irukum, alla YouTube thumbnail 16:9 ratio select panikonga, then okay option kuduthirunga. Then kila pathina fourth option irukum, adha select panikonga, then image nu or option irukum, adha select panina neenga background change panikalam, then vandu background select panni tick option kuduthirunga. Then second la a nu or option irukum adu select panikonga then text nu or option irukum adu select panikonga ipo new text nu onnu irukum adu double tap panina ungalaal type panna mudiyum so ungalku ena text venumo adu text ah neenga type panikonga then type panadukaprama tt nu or option irukum adu neenga select panina full text me ungalku caps la vandrum so adu select pannittu okay option kuduthirunga then update scroll pannittu vandinga ungalku size nu or option irukum adu text oda size so vandu ungaloda frame ketha mari neenga increase panikonga. Then அது பக்கத்திலே பாத்தீங்கன்னா relative position ஒரு ஆப்ஷன் இருக்கு அத செலக்ட் பண்ணிக்கோங்க இப்போ உங்களோட டெக்ஸ்ட் வந்து சென்டரா நீங்க வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க then அது கீழ பாத்தீங்கன்னா கலர் னு ஒரு ஆப்ஷன் இருக்கு அத செலக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அத சாய்ஸ் பண்ணிக்கோங்க இப்போதைக்கு இந்த எஃபெக்ட் பாத்தீங்கன்னா இங்க black color சாய்ஸ் பண்ணிக்கோங்க உங்களுக்கு பெர்ஃபெக்ட்டா இருக்கும் then டிக் ஆப்ஷன் கொடுத்துருங்க then ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா perspective னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க அத செலக்ட் பண்ணிக்கோங்க then perspective option irukum adu select pannittu enabled or option irukum adu enable pannikonga because ipo nama enable pannalana nammalku vandu enga drag pandromo andha alukku nammalku preview kaamikadhu so adu enable pannikonga appo dhaan ungalku vandu preview kaamikum then ipo enable panadukaprama ungaloda creativity dhaan full ave neenga endha edathila neenga drag pandringala andha alukku andha text vandu adu update transform aidum so adukaga dhaan mostly nama vandu indha perspective effect vandu use pannuvom na pandra mari neengalo pannunga ungalku andha best effect vandu create aagum. Then Pixellab application எப்படி யூஸ் பண்ணலாம் தெரியலனா அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு அதை பார்த்துட்டு இத பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் ஆகும் then கரெக்ட்டா நம்ம அட்ஜஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா டிக் ஆப்ஷன் இருக்கும் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க then அது கீழ பாத்தீங்கன்னா 3D text னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க then enable னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் அதை enable பண்ணிக்கோங்க then depth in கீழ இருக்கும் அது 100 க்கு ஃபுல்லா இன்கிரீஸ் பண்ணிக்கோங்க then tick option கொடுத்துருங்க and இப்போ பாத்தீங்கன்னா 3D text effect க்கு change ஆயிடுச்சு பட் பாத்தீங்கன்னா ரெண்டுமே சேம் கலர்ல இருக்கு சோ வந்து கலர் சேஞ்ச் பண்றதுக்காக stroke னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க then வந்து white color choose பண்ணிக்கோங்க இப்போ பாத்தீங்கன்னா எல்லாமே கான்ட்ராஸ்டா change ஆயிடும் சோ வந்து black and white color நமக்கு வந்து ஃபுல்லா change ஆயிடும் then tick option இருக்கும் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க and black on white color da use pannala neenga enna color venala use panikonga but stroke mattum neenga change panikonga adoda color appo da ungalku vandu different ah theriyum because nama 3d text effect add pannumbodhu ellame same ah irukum then vandu spacing la or option irukum adha select pannittu ungalku endha alukku text ku vandu spacing in between la venuma andha alukku neenga vandu increase panikonga spacing pannadala nama center position pathinga change aichu so vandu relative position or option irukum adha select pannittu ungaloda text ah vandu center ah aakikonga then tick option koduthirunga then scroll பண்ணிட்டு வந்தீங்கன்னா style னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க அதை செலக்ட் பண்ணதுக்கு அப்புறமா உங்களுக்கு மூணு ஆப்ஷன் கொடுத்திருப்பாங்க அதுல வந்து underline third ஆ ஒரு ஆப்ஷன் இருக்கும் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க and இப்போ பாத்தீங்கன்னா உங்களுக்கு டெக்ஸ்ட் கீழே ஒரு லைன் வந்திருக்கும் சோ அதுக்காக தான் நம்ம அதை யூஸ் பண்ண போறோம் பட் சேம் இங்கேயும் பாத்தீங்கன்னா சேம் கலரா இருக்கு சோ வந்து கலர் சேஞ்ச் பண்றதுக்காக scroll பண்ணிட்டு வந்தீங்கன்னா inner shadow னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க then அதை enable பண்றங்க then கீழே பாத்தீங்கன்னா ப்ளஸ் சிம்பிள் இருக்கும் அதை செலக்ட் பண்ணா நீங்க கலர் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம் சோ வந்து நீங்க ஒயிட் கலர் செலக்ட் பண்ணிக்கோங்க then ஓகே ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்டா கலர் சேஞ்ச் ஆயிடும் then கீழே பாத்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்திருக்காங்க நீங்க தனியா அதை யூஸ் பண்ணி பாருங்க உங்களுக்கு அதை எப்படி யூஸ் பண்ணனும் தெரியும் சோ வந்து இந்த டெக்ஸ்ட்க்கு பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண போறோம்னா blur radius னு ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஸ்டார்டிங்ல கொடுத்திருப்பாங்க அது வந்து 10 க்கு இன்கிரீஸ் பண்ணிக்கோங்க then கீழே பாத்தீங்கன்னா offset x னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் அதை வந்து 10 க்கு நீங்க இன்கிரீஸ் பண்ணிக்கோங்க ரெண்டுமே வந்து 10 க்கு நீங்க இன்கிரீஸ் பண்ணிக்கோங்க அண்ட் இப்போ டெக்ஸ்ட் எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் கலரில் இருக்கும் ஸோ வந்து பார்க்கும்போது ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும் நம்மளுக்கு டெக்ஸ்ட் எஃபெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஸோ அதுக்காக தான் இந்த ஆப்ஷன்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோம் தென் மேலே பார்த்தீங்கன்னா டிக் ஆப்ஷன் இருக்கும் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க தென் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா எம்போஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் அதை செலக்ட் பண்ணிட்டு எனேபிள் பண்ணிக்கோங்க இந்த ஆப்ஷன் எதுக்கு யூஸ் ஆகுனா உங்களுக்கு டெக்ஸ்ட்டுக்கு வந்து இன்னும் ஸ்ட்ரென்த் எஃபெக்ட் வந்து கொடுக்கும் தென் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா பிவல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் அது வந்து ஒரு 40 to 45 நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க தென் டிக் ஆப்ஷன் இருக்கும் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க
அண்ட் தட்ஸ் இட் கைஸ், பிக்சலாப் அப்ளிகேஷன் யூஸ் பண்ணி பெர்ஸ்பெக்டிவ் எஃபெக்ட் வந்து கிரியேட் பண்ணிட்டோம். ரொம்ப ஈஸியாக நடித்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் பிக்சலாப் அப்ளிகேஷன் எப்படி யூஸ் பண்ணுறதுனா ஒரு லிங்க் அந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் சப்ஸ்கிரைப் ஷேர் வித் யுவர் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் டே நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.